ஆனியன் சூப் கோல்டு, காஃபு, பாடி பெயின், டயர்ட்னஸ் இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்க கொரோனா வைரஸுக்கு இது நம்ம அடிக்கடி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 4 to 5 ஆனியன்ஸ், ஸ்மால் ஆனியன்ஸ். ஸோ இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால நான் 4 எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் பெப்பர், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள். நம்ம 1 டம்ளர் சூப்புக்கு 1 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அது கொதிக்கும்போது கொஞ்சம் தண்ணி குறையும். ஸோ 1 1/2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த டைமில் இந்த ஆனியன் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாமே போட்டுடலாம். ஆனியனு, மஞ்சத்தூள், பெப்பர் எல்லாமே நம்ம போட்டுடலாம் ஒன்றா. இது ஒரு தடவை கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஸோ 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். கொஞ்சம் நல்லா கொதிச்சா அந்த ஆனியன் எல்லாமே ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். கொஞ்சம் கொதியட்டும். அதுக்கப்புறம் 2 ட்ராப் நல்லெண்ணெய் ஊற்றணும். ஸோ எல்லாமே சேர்த்து நம்ம டோட்டலாக ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அந்த ஆனியன் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், ரொம்ப நல்லா சாஃப்ட் ஆகிட்டே வந்துடும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நம்மளுக்கு கொஞ்சம் சோர்வாக இருந்தாலோ இல்லை ஜலதோஷமோ தலைவலியோ அப்படி இருக்கும்போது கூட இதை நம்ம நல்லா குடிக்கலாம். ஸோ இது எப்போ வேணாலும் குடிக்கலாம், எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம், யார் வேணாலும் குடிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வடிகட்டி சர்வ் பண்ணலாம். அந்த வெங்காயம் சாப்பிட்டாலும் கூட நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அது பிடிக்கலன்னா ஜஸ்ட்டு இந்த சூப் மட்டும் குடிச்சிடலாம். ஸோ இது எந்த ஏஜ் வேணாலும் யார் வேணாலும் குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ சூப் ரெடி. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.